ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கேஜிஆர் பிளாக்லேருந்து ராஜ் பேசுகிறேன். இப்போ என்னென்னா, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக மொபைல் ஸ்டாண்ட் எதுவுமே இல்லை. அதனால் செல்ஃபி வித் மொபைல் ஸ்டாண்டை யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது ஆர்டர் பண்ணாங்க ஃப்ளிப்கார்ட்டில். 2 நாள் ப்ராமிஸ் டேட் கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தா 4 நாள் கழிச்சு தாங்க வந்துச்சு. சரி, அடிச்சு பிடிச்சி வேகமாக போயிட்டு அண்ணன் என்னங்க ஓடிபின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு நம்ம ஐட்டத்தை வாங்கிட்டேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, நான் அண்ணன் என்னங்கண்ணே ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு ஒரு வழியாக நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறதுக்காக போயிட்டேங்க. ஏன்னா பல நாள் கழிச்சு வருது இல்லைங்க, பாக்ஸ் ரொம்ப அடி தாங்க வாங்கியிருக்கோம். என்னென்னு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். கிடுக்கிடுன்னு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேகமாக போனால், சரி நம்ம ஒரு இடத்துல வச்சு எடுக்கலான்னு எடுத்தால் பாக்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு நல்ல பேக்கிங் தாங்க. உள்ள ஓப்பன் பண்ணால் அதுலேயும் ஒரு ப்ரீவியஸாக ஒரு பேக் பண்ணியிருந்தாங்க. ஸ்டிக் எடுத்தாங்க, நல்ல வெயிட்டாக குவாலிட்டியாக தாங்க இருந்துச்சு. 360 டிகிரி இருக்குது. ரிமோட் பார்த்தீங்களா, இது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம எடுக்கிற மாதிரிங்க. நானும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா ஒரே பட்டன் தாங்க, ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. ப்ளே ஆகுது, பாஸ் ஆகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்காக நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.